வணக்கம். இது உங்கள் எம்எஸ் அனந்தராமன் பேசுகிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கிணங்க தமிழர்களாகிய நாம் இன்று மாட்டுப்பொங்கல் கொண்டாடுகிறோம். மாட்டுப்பொங்கல் என்பது தைப்பொங்கல் நாளின் மறுநாள் தமிழர்களால் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இது பட்டிப்பொங்கல் அல்லது கன்று பொங்கல் எனவும் அழைக்கப்படுகிறது. உழவுத் தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி கூறும் நாளே இந்நாள். இன்று மாடுகள் கட்டும் தொழுவத்தினை சுத்தம் செய்வார்கள். கால்நடைகளை குளிப்பாட்டி சுத்தம் செய்வார்கள். மாடுகளின் கொம்புகள் சீவப்பட்டு வண்ணம் பூசி கூரான கொம்பில் குஞ்சம் அல்லது சலங்கை கட்டுவார்கள். சந்தனம், குங்குமம், மஞ்சள் இட்டு மாலைகள் மற்றும் சலங்கைகள் கொண்டு மாடுகளை அலங்கரிப்பர். உழவுக் கருவிகளை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைப்பார்கள். தொழுவத்திலேயே பொங்கல் பொங்கி கற்பூர தீபாராதனை காட்டப்படும். இதன் பின் பசு, காளை, எருமை என அனைத்து கால்நடைகளுக்கும் புகழ் பலம் கொடுப்பார்கள். பொங்கலோ பொங்கல், மாட்டுப்பொங்கல், பட்டி பெருக, பால் பானை பொங்க, நோவும் பிணியும் தெருவோடு போக என்று கூறி மாடு பொங்கலில் உண்ட எச்சில் தண்ணீரை தொழுவத்தில் தெளிப்பர். மாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள உறவை போற்றும் வகையில் ஒவ்வொரு வருடமும் மாட்டுப்பொங்கல் பண்டிகையின் போது தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும். மேலும் உரியடித்தல், வழுக்குமரம் ஏறுதல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இப்படி தங்கள் வாழ்வோடு கலந்திட்ட வாயில்லா ஜீவன்களை வணங்கும் விதமாக கொண்டாடப்படுவதே மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கலை கொண்டாடுவோம், மனநிறைவு அடைவோம். இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அவர்களின் ஆசிகளும் கிட்டும் என்பதுதான் நம்பிக்கை. விஞ்ஞானத்தை உள்ளடக்கி பல சம்பிரதாயத்தை முன்வைத்து உணர்ந்து நம்பிக்கையுடன் வாழ்ந்து காட்டிய எம் முன்னோர்களை வணங்குகிறேன். தமிழர்களின் பாரம்பரியத்தை காத்து போற்றுவோம். நம் முன்னோர்கள் சூரியனின் நகர்வை அடிப்படையாக கொண்டே தமிழ் மாதங்களை கணித்தார்கள். சூரியன் ஆரோக்கியத்தின் அதிபதி. எனவே சூரிய வழிபாடு செய்வதன் மூலம் நம் ஆரோக்கியம் பெருகும் என்றும் முன்னோர்களின் ஆசி கிட்டும் என்றும் நம்பினார்கள். விஞ்ஞானத்தை உள்ளடக்கி பல சம்பிரதாயத்தை முன்வைத்து உணர்ந்து நம்பிக்கையுடன் வாழ்ந்து காட்டிய எம் முன்னோர்களை வணங்குகிறேன். தமிழர்களின் பாரம்பரியத்தை காத்து போற்றுவோம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, வாழ்க தமிழ், வாழ்க பாரத நாடு என்றும் பேரன்புடன் எம்எஸ் அனந்தராமன்.